ஹலோ மக்களே! எனக்கு பிரியாணி கிரேவிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்த பிளேஸ் தான் வந்து ஸ்டார் பிரியாணி. நாங்கள் வந்த அன்னைக்கு அவங்களோட 7th இயர் ஆனிவர்சரியாம். சரின்ட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னுட்டு எல்லாம் எடுத்து பார்த்தா ரேட் எல்லாமே 200 அபோவ் தான் இருந்துச்சு. சரி நம்ம வந்தது பிரியாணி சாப்பிட தானே, அது மட்டும் ஆர்டர் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணது எக் பிரியாணி. அது வருது பாருங்கள், ஒரு முட்டை இவ்வளோதான் இருந்தது. நான் ஆர்டர் பண்ணது சிக்கன் 65 பிரியாணி. ஒரு 6 to 7 பீசஸ் சிக்கன் 65 வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து தயிர் பச்சடி, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டுக்கு ஒரு கேசரி மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு இதை ஆக்சுவலி எடிட் பண்ணும்போது கூட அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கில் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.